உங்க வீட்டுல கிராக்ஸ் ஃபார்ம் ஆகுதா? அது எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னே தெரியலையா? இப்போ கரண்டா கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல நாங்க ஒரு டோர் ஃப்ரேம் வைக்கிறோம். அந்த டோர் ஃப்ரேம் வைக்கிறதுனால வைப்ரேஷன்ல ஒரு சின்ன கிராக் வருது. அதை தான் லைவா அந்த வீடியோல காட்டுறோம். ஸோ இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம எந்த ட்ரில்லிங் ஒர்க்கோ கட்டிங் ஒர்க்கோ பண்ணோம், வைப்ரேஷன்னால சின்ன சின்ன கிராக்ஸ் ஃபார்ம் ஆக தான் செய்யும். அந்த கிராக்ஸை நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டு பெயிண்ட் அடிச்சிடோம்னா திரும்ப வராது. கிராக்ஸ் வராம அவாய்ட் பண்ணணும்னா எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் பாயிண்ட்ஸ்லாம் ஃபர்ஸ்டே ஃபைனலைஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ண வால்ல கட் பண்ணி ரீவொர்க் பண்ணோம்னா அதனாலையும் கிராக்ஸ் ஒரு சில டெவலப் ஆகும்.